வெல்கம் டு குற்றால சாரல் இன்வென்ஷன் யூடியூப் சேனல். வாஸ்து பகுதி 192. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, துணி துவைக்கும் இயந்திரம் வைக்கும் இடம் குறித்து பார்க்கலாம். சரியா? அதாவது துணி துவைக்கும் இயந்திரம், அதாவது வாஷிங் மிஷின். ஸோ இப்போ இயந்திரவியல் வேர்ல்டாக மாறிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ மனுஷன் எந்த அளவுக்கு இயந்திரத்தை பயன்படுத்துகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கைட்டு துவைக்கிற துணியை இப்போ இயந்திரம் மூலம் துவைக்க ஆரம்பிச்சிருக்கிறான். ஸோ அப்படி இருக்கையில் அந்த இயந்திரத்தை எங்கே வைக்கலாம்? ஸோ இயந்திரம்ங்கிறது ஒரு எலக்ட்ரானிக் பொருள் இல்லையா? ஸோ அக்னி சம்மந்தப்பட்டது. ஆனால் அந்த துணியிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர் இருக்கு இல்லையா? ஸோ அதில் ஸ்மெல், அது ரொம்ப நெகட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் இதில் வாயுவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். சரியா? வாஷிங் மிஷினை பொறுத்தவரையில் வாஷ் பண்ணி வெளியில் போகக்கூடிய தண்ணியோட ஸ்மெல் நல்லா இருக்காது, பேட் ஸ்மெல்லு இருக்கும். ஸோ அதனால் நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை வடக்கு இருந்து தெற்கா 3 பங்காகவும், கிழக்கில் இருந்து மேற்கா ஒரு 3 பங்காகவும், இந்த மாதிரி 9 கட்டங்களாக நம்ம பிரிச்சுக்கிடணும். சரியா? நீங்கள் வீடு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸிக்யூஷன் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த வாஷிங் மிஷின் எங்கே வைக்கணுங்கிறது முதல்லையே முடிவு பண்ணிடலாம். சரியா? ஸோ இதை பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இந்த வாயு மூலைக்கு தான் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ ஏன்னா பேட் ஸ்மெல்லாம் அது கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ரீசனால். ஓகே. ஸோ இரண்டாவது ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேற்கு தெற்கு. ஏன் இந்த மேற்கு தெற்கு அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் போடுறோம் அப்படின்னா அதற்கு நியர்பையாக நம்ம என்ன பண்ணுவோம், அட்டாச் டாய்லெட் போடுவோம். ஸோ அது மேற்கு பக்கமாக சில வீடுகளில் அமையும், சில வீடுகளில் தெற்கு பக்கமாக அமையும். ஸோ அப்படி அமைகின்ற போது நம்ம என்ன பண்ணலாம், அந்த அட்டாச் டாய்லெட்லேயே சில பேர் வாஷிங் மிஷின் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் அதை ரெண்டாவது ஆப்ஷனும் நம்ம வச்சுக்கிடலாம். இப்போ வாயு மூலையில் பாத்ரூம் போட்டிருக்காங்கன்னா அங்கே நம்ம பயன்படுத்திக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. மூன்றாவது ஆப்ஷனு, சில பேர் கன்னி மூலையில் பெட்ரூம் இருக்கும், வாயு மூலையில் பெட்ரூம் இருக்கும், வாஷிங் மிஷின் சில வீடுகளில் இப்போ சில வீடுகளில் வாயு மூலையில் கிச்சன் இருக்கும், அக்னி மூலையில் பெட்ரூம் இருக்கும். ஸோ ஒரு சில வீடுகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் அட்டாச் டாய்லெட் இந்த கிழக்கு பாதி வரைக்கும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது நம்மளுக்கு இந்த வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு மூன்றாவதாக ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறதா இருந்தால், இந்த வடக்கு மத்தி வரைக்கும் உள்ள போர்ஷனும் கிழக்கு மத்தி வரைக்கும் உள்ள ஒரு போர்ஷனும், இதை மூன்றாவது ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். சரியா? நல்லா கவனமாக எடுத்துக்கிடணும். ஓகே. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் 1 வாயு மூலையில் வைக்கணும், ஆப்ஷன் 2 மேற்கு தெற்கில் வைக்கலாம், ஆப்ஷன் 3 இந்த வடக்கு பாதி, அதாவது நம்ம வாயுவில் பெட்ரூம் போட்டு அட்டாச் டாய்லெட் போடுறதா இருந்தால், ஸோ மூன்றாவது ஆப்ஷன் வடக்கு பக்கம். ஸோ கிழக்கு பக்கம் பாருங்கள், அக்னியில் பெட்ரூம் அதை ஒட்டி டாய்லெட் வந்துச்சுன்னா அதில் நம்ம வாஷிங் மிஷின் வைக்கதா இருந்தால் அது மூணாவது ஆப்ஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா, இந்த அக்னிங்கிறது சம்டைம் நம்மளுக்கு கிச்சனாக தான் இருக்கும். மோஸ்ட்லி 100% கிச்சனாக இருக்கும். அதில் நம்ம வாஷிங் மிஷின் வைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனாலேயே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு 4 இடங்களை அதில் வைக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். ஸோ அது என்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னி மூலை, பிரம்மஸ்தானம், ஈசானிய மூலை, அக்னி மூலை. சரியா? இந்த 4 இடங்களில் வாஷிங் மிஷின் வைக்க வேண்டாம். ஓகேவா? ஸோ அப்போ நான் கன்னி மூலையை நெக்லெக்ட் பண்ணுறேன். பிரம்மஸ்தானம், ஈசானியம், அக்னி. சரியா? ஸோ இந்த 4 இடங்களை தவிர்த்துட்டு நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த கிழக்கு மத்தி ஈசானியம் வரைக்கும் உள்ள போர்ஷனும் பயன்படுத்தக்கூடாது, வடக்கு மத்தியிலிருந்து அந்த ஈசானியத்தை நோக்கி உள்ள அந்த இடங்கள்லையும் பயன்படுத்தக்கூடாது. ஓகேவா? ஓரளவு கிளியர் ஆயிடுச்சா வாஷிங் மிஷின் எங்கே வைக்கணும்ன்ட்டு? ஸோ இப்போ பொசிஷன் ஓகே. இப்போ ஏதோ ஒரு பாத்ரூமில்
நம்ம வாஷிங் மிஷின் வைக்கிறதா இருந்தால் நம்ம எங்கே வைக்கலாம்? இதை ஒரு பாத்ரூம்னு வச்சுக்கோங்க. இந்த இடம் வந்து ஒரு பாத்ரூம், ஓகேவா? இந்த பாத்ரூமுக்கும் 8 திசைகள் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ஒரு பாத்ரூம்னு எடுத்துக்கலாம். இதை வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. ஸோ வடகிழக்கு ஈசானிய பகுதி, அதாவது அந்த பாத்ரூமில் வடகிழக்கு ஈசானியம், தென்கிழக்கு அக்னி, தென்மேற்கு கன்னி, வடமேற்கு வாயு. இதில் வந்து நம்ம வாஷிங் மிஷின் வைக்கிறதா இருந்தால் வாயு மூலையில் தான் வைக்கணும், சரியா? இதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா வாயு சம்மந்தப்பட்ட மிஷின். ஸோ அந்த வாயு வந்து பேட் ஸ்மெல் இருக்கிறதுனால ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை வந்து கிரியேட் பண்ணும். ஸோ நெகட்டிவ் எனர்ஜினா வேற ஒன்றும் இல்லைப்பா. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நம்ம வாஷிங் மிஷின் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு வைங்க, ஓகே? ஸோ பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பைப்பில் சம்டைம் ஓவர்ஃப்ளோ ஆகி நம்ம பாத்ரூமில் அந்த தண்ணி வந்து கொட்டுதுன்னு வைங்க. அந்த தண்ணியில் இருந்து வரக்கூடிய ஸ்மெல்லு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணங்களை உருவாக்காது. ரொம்ப துர்நாற்றம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு மனசை வந்து காயப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலாக இருக்கும், சரிதானே? என்ன இப்படி ஸ்மெல் அடிக்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ அதுவே நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்துதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ அது வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம், ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், எது நெகட்டிவ் எது பாசிட்டிவ். நெகட்டிவ் அப்படிங்கிறது நம்ம மனசை கஷ்டப்படுத்தாத ஏதோ ஒரு லைட்டான ஒரு சின்ன ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் அது வந்து நெகட்டிவ் தான், சரியா? நம்ம மனசுக்கு மகிழ்ச்சி, நிம்மதி, அமைதி, சந்தோஷம், ஸோ ஒரு எக்ஸைட்மெண்ட் இதெல்லாம் கொடுக்குதுன்னா அது வந்து நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ வாஷிங் மிஷின்லேருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து நம்மளுக்கு மனசில் ஒரு சின்ன சஞ்சலத்தை ஏற்படுத்தும், ஒரு அருவருப்பை ஏற்படுத்தும். ஸோ அது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் கிடையாது, நெகட்டிவ். ஸோ அதனால் மெயினாக அதை வந்து வாயு மூலையில் அமைக்கணும், ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஓகே? ஸோ இப்போ ஓரளவு உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் வந்து எங்கே வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு காமனான ஒரு டாய்லெட்டில் நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கிறதா இருந்தாலும் அந்த டாய்லெட்டில் உள்ள வாயு மூலையில் வைங்க, ஓகேவா? ஸோ இப்போ இதை பற்றின ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். இது குறித்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.